ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஹெட்டிங் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ். பர்சன்டேஜுக்கு ஒரு 2 சின்ன ஃபார்முலா இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். சதவீதத்தை பின்னமாக மாற்ற 100ஆல் வகுக்கவும், பின்ன சதவீதத்தை எண்ணாக மாற்ற 100ஆல் பெருக்கவும். இதுதான் அந்த 2 ஃபார்முலா. இப்போது நாம் கொஞ்சம் சம்ஸ் பார்க்கலாம். ஒருவரின் வருமானம் முதலில் 20% உயர்த்தப்பட்டு பின் மீண்டும் 30% உயர்த்தப்பட்டால் முதலில் வாங்கிய சம்பளத்திலிருந்து உயர்த்தப்பட்ட சதவிகிதம் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த சம்பளம் ரெண்டுமே உயர்த்தி தான் பண்ணியிருக்காங்க. அவரோட சம்பளம் 2 டைம் இன்க்ரீஸ் தான் பண்ணிக்கிறாங்க. அப்போது அவங்களுடைய சம்பளம் நாம் ஃபஸ்ட்டு வாங்கின சம்பளம் எவ்வளோன்னு சொல்லி வச்சுக்கலான்னா 100 ரூபான்னு வச்சுக்கலாம். 100 ரூபான்னு வச்சுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அவருக்கு எவ்வளோ இன்க்ரிமெண்ட் பண்ணுறாங்கன்னா 20% இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போது 100 ரூபாய் சம்பளத்து கூட 20% இன்க்ரீஸ் பண்ணும்போது 120 ரூபாவாக அவருக்கு கிடைக்குது. இந்த 120 ரூபாயில் இருந்து திருப்பி அவருக்கு 30% இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போது இந்த 120க்கு நாம் 30% நீங்கள் போட்டு பார்க்கும்போது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா 36 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா முதலில் வாங்கிய சம்பளத்திலிருந்து உயர்த்தப்பட்ட சதவிகிதம்னு கேட்கும்போது ஃபஸ்ட்டு அவர் வாங்கின சம்பளம் எவ்வளோ 100 ரூபாய் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா அவருக்கு எவ்வளோ இன்க்ரிமெண்ட் ஆகிருக்குதுன்னா 156 ரூபாய் இன்க்ரிமெண்ட் ஆகிருக்குது. அப்போது 156லிருந்து 100 ரூபாய் மைனஸ் பண்ணிங்கன்னா 56 ரூபாய் தான் ஆன்சர். அப்போ 56% அவருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தொலைக்காட்சி பெட்டியின் விற்கும் விலை 20% உயர்த்தப்பட்டதால் வியாபாரம் 30% குறைந்து போனது எனில் மொத்த வியாபாரத்தில் இதன் விளைவு. அப்போ அவங்களே சொல்லிட்டாங்க 20% இன்க்ரீஸ் பண்ணனால 30% அவருக்கு குறையுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது கண்டிப்பாக இதில் ஆன்சரில் குறைவுன்னு தான் ஆன்சர் வரும். அப்போது நம்ம இப்போது அந்த தொலைக்காட்சி பெட்டியினுடைய விற்கும் விலை 100 ரூபான்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அவர் 100 ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போது 100 ரூபாய்க்கு விற்கிறாருன்னா அதில் 20% இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போது 100 + 20 120 ரூபாய்க்கு விற்கும்போது 30% அவருக்கு குறைந்து போனதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 120 ரூபாய்க்கு 30% பார்த்தீங்கன்னா 36 ரூபாய் கிடைக்கிது. அப்போது 120 மைனஸ் 36ன்னு போட்டிங்கன்னா 84% தான் அவருக்கு மொத்தமாகவே கிடைக்கிது. அப்போ அவர் ஃபஸ்ட்டு எவ்வளோ அந்த தொலைக்காட்சி பெட்டியினுடைய ஃபஸ்ட்டு விலை எவ்வளோ வச்சுருந்தாருன்னா 100 ரூபாய் வச்சுருக்கும்போது 100 மைனஸ் 84 = 16. அப்போது அவருக்கு 16% குறைவாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 25% அதிகம் எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எத்தனை சதவிகிதம் குறைவு? அப்போது ஏயினுடைய வருமானம் பியின் வருமானத்தினை விட 25% அதிகமாக கிடைக்குது. அப்போ நம்ம பியினுடைய வருமானம் 100 ரூபான்னு வச்சுட்டோன்னா ஏ எவ்வளோ வாங்குறாங்க? 125 ரூபாவாக வாங்குறாங்க. அப்போது 125 ரூபாய்க்கு 25 ரூபாய் அதிகமாக வாங்கும்போது அப்போ 100 ரூபாய்க்கு அவங்க எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20% பிக்கு குறைவாக கிடைக்குது. அப்போ 20% தான் ஆன்சர். இதை அடிக்கும் போது 1 டைமு, இது 5 டைமு, இங்கே 1 டைமு, இது 20 டைம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் சம்,
ஒரு பொருளின் அடக்க விலையிலிருந்து 50% உயர்த்தி அதன் விலை குறிக்கப்படுகிறது. அதில் 60% தள்ளுபடி செய்தால் லாபம் அல்லது நட்ட சதவிகிதம் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்கன்னா 50% தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு 60% தள்ளுபடி தராங்க. அப்போ கண்டிப்பாக இதோட ஆன்சர் நட்டமாக தான் இருக்கும். நம்ம இந்த பொருளினுடைய அடக்க விலை 100 ரூபான்னு வச்சுக்கலாம். 100 ரூபாங்கிற பொருளை 50% இன்க்ரீஸ் பண்ணி 150 ரூபாவா விற்கிறாரு. 150 ரூபாவா விற்கும்போது அவர் 60% தள்ளுபடி செய்தால் லாபம் கிடைக்குமா நட்டம் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம 150 ரூபாய்க்கு 60% தள்ளுபடி பார்க்கும்போது 90 ரூபாய் கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அவர் வச்சுருந்த அடக்க விலை எவ்வளோ 100 ரூபாய். 100 மைனஸ் 90ன்னு போடும்போது 10% அவருக்கு நட்டம் தான் கிடைக்கும். ஓகேங்களா? பர்சன்டேஜில் மோஸ்ட்லி சம்ஸ் எல்லாமே சிம்பிளாக தான் வரும். நெக்ஸ்ட், கோதுமையின் விலையில் 5% குறைந்தால் ஒருவர் 240 கிலோ வாங்க முடிந்தது எனில் விலை குறைவதற்கு முன் அவரால் எத்தனை கிலோ கோதுமை வாங்க இயலும்? அப்போது விலை கம்மியானனால அவர் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ குறைந்தால்னு சொல்லி கேட்டாவே நாம் என்ன ப்ளஸ் தான் பண்ணிக்கணும். சரிங்களா? வந்த ஆன்சரை கூட்டிக்கணும் நம்ம. அப்போது இந்த 4 ஆன்சர் தந்திருக்காங்க. இந்த 4 ஆன்சரில் நாம் ஏதாவது ஒரு ஆன்சர் எடுத்து பார்க்கலாம். இந்த 228க்கு 5% போட்டு பார்த்தீங்கன்னா 05 போட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 11.4 கிடைக்கும். அப்போது நாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவர் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நம்ம 228 ப்ளஸ் 11.4ன்னு போட்டிங்கன்னா 239.4. இந்த ஆன்சர் தான் இந்த 240 கூட கொஞ்சமாக நியர்பையாக இருக்குது. ஸோ நம்ம ஆன்சர் 228 கிலோ தான் அவர் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்க முடியும். விலை கம்மியாக இல்லாததற்கு முன்னாடி. இந்த ஆன்சர் நம்ம எடுத்துக்கலாம். மீதி எல்லா ஆன்சர் எடுத்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இதே 230 எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதிகமாக தான் வரும். ஏன்னா இதுவே 239.4ன்னு வந்துருச்சு. இது எடுத்திங்கன்னா 240க்கு மேலே தான் வரும். ஸோ இந்த ஆன்சர் வராது. அப்போது 228 அது ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாடிக்கையாளர்களுக்கு 20% தள்ளுபடி அறிவித்தும் ஒரு வியாபாரி 20% லாபம் ஈட்டுகிறார் எனில் ரூபாய் 400 மதிப்புள்ள பொருளின் குறித்த விலை எவ்வளவுன்னு கேட்குறாங்க. அப்போது அவர் 20% தள்ளுபடி நம்மளுக்கு தந்தும் அவருக்கு 20% லாபம் கிடைக்குது. அப்படின்னா 400 ரூபாய் பொருளினுடைய ஃபஸ்ட்டு அவர் எந்த விலை வச்சுருப்பாருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போது இந்த தந்திருக்க ஆன்சரில் ஏதாவது ஒரு ஆன்சர் எடுத்து நாம் வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். நாம் 600 ரூபான்னு எடுத்துட்டோன்னு வச்சுக்கலாங்க. இந்த 600 ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு 20% தள்ளுபடி தந்தாருன்னா 120 ரூபாய் கிடைக்கும். அப்போது தள்ளுபடிங்கும் போது என்ன பண்ணணும், நாம் வந்த ஆன்சரை மைனஸ் பண்ணணும். அப்போ 600 மைனஸ் 120ன்னு போட்டிங்கன்னா 480 கிடைக்கும். இந்த 480 இந்த 600 ரூபாய் பொருளுக்கான 20% தள்ளுபடி தந்தாங்கன்னா 480 ரூபாய்க்கு அவங்க விற்க முடியும். அப்போது இதே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு
இந்த 400 ரூபாய்க்கு நாம் வந்து 20% வந்து தள்ளுபடி வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபாய் வந்து கிடைக்கும். ஸோ 480 மைனஸ் 80ன்னு போட்டிங்கன்னா 400 ரூபாய். அப்போது நம்மளுக்கு 400 ரூபாய் வந்து கிடச்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த எவ்வளோ விலை அவர் வந்து குறிச்சிருப்பாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் தான் வந்து குறிச்சிருப்பார். சரிங்களா? நாம் இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். ஒரு வட்டத்தின் ஆரம் 50% உயர்த்தப்பட்டதால் அதன் பரப்பளவில் உயர்த்தப்பட்ட சதவிகிதம் எவ்வளவுன்னு வந்து கேட்குறாங்க. ஸோ ஒரு வட்டத்தின் ஆரம் அப்படின்னாவே வந்து வட்டத்தின் ஆரம் வந்து 6ன்னு நாம் வந்து வச்சுக்கலாம். வட்டத்தினோட பரப்பளவு எவ்வளோ? பை ஆர் ஸ்கொயர். சரிங்களா? அப்போது புதுசாக எவ்வளவு வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாங்கன்னா புதிய ஆரம் வந்து 50% வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ வட்டத்தினுடைய ஆரம் வந்து ஆர் ப்ளஸ் 50% வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது 50 டிவைடட் பை 100 ஆர் ஈக்குவல் டு 3/2 ஆர். இதுக்கு நம்ம வந்து எல்சிஎம் எடுத்திங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்னா 100. அப்போ இங்கே வந்து மேலே வந்து 100ஆல் வந்து இன்டூ பண்ணணும் ப்ளஸ் 50 ஆர் இஸ் ஈக்குவல் டு 150 ஆர் டிவைடட் பை 100. அப்போ 3/2 வந்து கிடைக்கும். அப்போ புதிய ஆரம் எவ்வளவு? 3/2 தான் வந்து ஆன்சர். அப்போ புதிய வட்டத்தினுடைய பரப்பளவுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எப்படி? பை இன்ட்டு ஆர் எவ்வளவு? 3/2 ஆர் ஸ்கொயர். அப்போ எவ்வளோ கிடைக்கும்? பை 9/4 ஆர் ஸ்கொயர்னு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா உயர்த்தப்பட்ட சதவிகிதம்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ உயர்த்தப்பட்ட சதவிகிதம் போது ஃபஸ்ட்டு உயர்த்தப்பட்ட சதவிகிதம் மைனஸ் வட்டத்தினுடைய பரப்பளவு, அதாவது உயர்த்தப்பட்ட பரப்பளவு மைனஸ் வட்டத்தினுடைய பரப்பளவு டிவைடட் பை வட்டத்தின் பரப்பளவு இன்ட்டு சதவிகிதத்தில் வந்து கேட்டனால இன்ட்டு 100. சரிங்களா? அப்போது இதில் காமனாக வந்து பை ஆர் ஸ்கொயர் வந்து காமனாக இருக்குது. பை ஆர் ஸ்கொயர் வந்து வெளியே எடுத்துட்டு 9/4 மைனஸ் 1 டிவைடட் பை பை ஆர் ஸ்கொயர். அப்போ பை ஆர் ஸ்கொயர் வந்து கேன்சல் ஆகிடும். ஆன்சர் இதுக்கு வந்து எல்சிஎம் வந்து எடுக்கும் போது 4 மேலே வந்து 9 மைனஸ் 4ன்னு கிடைக்கும் இன்ட்டு 100 ஈக்குவல் டு மைனஸ் பண்ணும்போது 5/4 இன்ட்டு 100. அப்போது இந்த ரெண்டும் வந்து கேன்சல் பண்ணிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்னா 4ஆலங்கும் போது 2 டைமு, இங்கே 2ங்கும் போது 5 டைம்ஸ் வந்து கிடைக்கும். அப்போ 125 தான் வந்து ஆன்சர். சரிங்களா? அதுக்கு அடுத்த சம் வந்து ரூபாய் 500இல் 40% தள்ளுபடிக்கும் தொடர் தள்ளுபடிகளான 36% மற்றும் 4%த்திற்கும் உள்ள வித்தியாசம். ஒரு துணிக்கடையில் வந்து 500 ரூபாய் பொருளுக்கு ஃபஸ்ட்டு வந்து 40% வந்து தள்ளுபடி தராங்க. செகண்டு வந்து அந்த 40% தள்ளுபடியை ரெண்டாக வந்து பிரித்து வந்து தராங்க. 36%ஆகவும் அடுத்தடுத்த தள்ளுபடிகளான 36% அப்புறம் வந்து 4% வந்து தராங்க. இந்த ரெண்டு தள்ளுபடிகளுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோன்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அப்போது நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த 500 ரூபாய்க்கு 40% தள்ளுபடி பார்த்திங்கன்னா 200 ரூபாய் வந்து கிடைக்கும். அப்போ 500 மைனஸ் 200 ஈக்குவல் டு 300. ஓகேங்களா? அடுத்தது 500 ரூபாய்க்கு வந்து 36% வந்து தள்ளுபடி வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அடுத்தது வந்து 500 ரூபாய்க்கு வந்து ஃபஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க? 36% தள்ளுபடின்னு வந்து சொல்லிக்கணும். 36% பார்க்கும்போது 180 ரூபாய் கிடைக்கும். இந்த 180 ரூபாய்
அடுத்தடுத்த தள்ளுபடின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போது 500லிருந்து 180 ரூபாய் வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா 320 ரூபாய் வந்து கிடைக்கும். இந்த 320 ரூபாய்க்கு தான் வந்து 4% வந்து தள்ளுபடி வந்து தராங்க. அப்போது இந்த 320 ரூபாய்க்கு 4% வந்து தள்ளுபடி பார்த்திங்கன்னா 12.80 பைசா வந்து கிடைக்குது. அப்போது நாம் என்ன பண்ணணும், தள்ளுபடிங்கும் போதே வந்து மைனஸ் பண்ணணும். அப்போ 320 மைனஸ் 12.8 இதுக்கு 2 மைனஸ் பண்ணும்போது 307 ரூபாய் 2 பைசா வந்து கிடைக்குது. அப்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா அடுத்தடுத்த தள்ளுபடின்னா இந்த ரெண்டும் 40% இந்த 36 மற்றும் 4% இந்த 2 தள்ளுபடிக்கும் உள்ள வித்தியாசம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நாம் 300 மைனஸ் 307.2 போட்டிங்கன்னா 7 ரூபாய் 2 பைசா வந்து கிடைக்கிது, 20 பைசா வந்து கிடைக்கிது. ஸோ அதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? தேங்க்யூ.